மெய்யனார் வளர்த்த எம் இறை தமிழே, எம்முயிர் தாயே தமிழே, உன் பாதம் பணிந்து அன்னை தாயவன் எமக்கு இருந்த கதிரோனே, அன்னை அவள் வீரத்தை, தியாகத்தை, பெருமையை உலகறிய செய்த எம் பெரும் தலைவா, உனையும் வணங்குகிறோம். உணர்வோடு உறவுகளுக்கு உதவுவதற்காய் விருப்போடு அவைதனிலே நிறைந்திருக்கும் அன்பான உறவுகளே, அனைவரையும் வணங்கி உறவுகளுக்கு உதவுவோம் என்ற பெரும் தலைப்பில் சிறப்பு செய்து சிறு தலைப்பு சிறு கொண்டு கவி பாட வந்துள்ளோம். அவர்தம் கவலை போக்க பெரும் கவி நால்வரோடு இந்த சிறுகவியும் வந்துள்ளேன். சிந்தையில் ஏற்றிடுவீர், சிரம் தாழ்த்தி வணங்குகின்றோம். முதல் கவியாய் சிறியவன் இவன் கவி. நித்தமும் நித்திரையில் சித்திரை வதை செய்யும் எம் மக்களின் கண்ணீர் ஓலங்களை எடுத்து மாலையாக்கி தாய் மண்ணிலிருந்து தவிக்கின்ற குரல் ஒன்றாய் உறவுகள் உங்களோடு பேசுகிறது. உறவுகளே, கொஞ்ச நேரம் கெஞ்சி கேட்கிறோம். கொஞ்ச நேரம் அமைதி காத்து உங்கள் காதோரம் எங்கள் துயரம் கேளுங்கள். யாரிடம் எடுத்துரைப்போம்? உங்களை விட யார் எமக்குண்டு? ஊரெல்லாம் நிறைந்திருக்கும் அத்தனை கடவுளையும் கையேந்தி கேட்டோம். ஊரெல்லாம் நிறைந்திருக்கும் அத்தனை கடவுள்களையும் கையேந்தி கேட்டோம். கடவுள்களும் உங்களோடு புலம்பெயர்ந்து விட்டார்களோ தெரியவில்லை. கடவுள்களும் உங்களோடு புலம்பெயர்ந்தார்களோ தெரியவில்லை. கையேந்தி நிற்கும் போதெல்லாம் நீங்கள் தானே கருணை காட்டுகிறீர்கள். கையேந்தி நிற்கும் போதெல்லாம் கருணை இங்கிருந்து தானே கிடைக்கிறது. உங்களைத்தான் கொஞ்சம் அமைதி காருங்கள், எங்கள் துயரத்தை கேளுங்கள். உங்கள் உதவிகளைத்தான் நாம் மறக்கவில்லை. ஆனாலும் திரும்பவும் கேட்கின்றோம். போதவில்லை, எமக்கு போதவில்லை. வளமுள்ள மண்ணுண்டு, பழமுள்ள மனமுண்டு. இங்கே வளமுள்ள மண்ணுண்டு. ஆனால் எங்கள் துயரங்கள் போக்கிட பணமின்றி பரிதவிக்கின்றோம். உறவுகளே, உங்களோடு தான் பேசுகிறோம். கண்ணீர் துளிகளோடு தாய்மண்ணிலிருந்து உங்களோடு தான் பேசுகின்றோம். உங்கள் செவிகளை எங்களுக்கு தாருங்கள். கொஞ்ச நேரம் கேட்கின்றோம். கெஞ்சி கேட்கின்றோம். உங்கள் உரையாடல்களை சற்று நிறுத்தி எங்கள் துயரங்களை கேளுங்கள். கல்வி பசியோடு என் பிள்ளை கண்ணீரோடு தினம் என் முன்னே கலங்குகிறான். வயிற்று பசி போக்க வழியில்லா என்னால் கல்வி பசி போக்க காசுக்கு என்ன செய்வேன்? வயிற்று பசி போக்க வழியில்லா என்னால் பிள்ளை கல்வி பசி போக்க காசுக்கு என்ன செய்வேன்? வீதியோரம் வியாபாரிகளாய் எம் வாழ்வின் அவலங்களின் விளம்பரமாய் என் பிள்ளை நிற்கிறார். வீதியோரங்களில் வியாபாரிகளாய் எம் வாழ்வின் அவலங்களின் விளம்பரமாய் என் பிள்ளை நிற்கிறார்.
கையில் புத்தகப்பை விற்பனை செய்கிறான், பள்ளிக்கூட கனவுகளை துளைத்தபடி. கையில் புத்தகப்பை விற்பனை செய்கிறான், பள்ளிக்கூட கனவுகளை துளைத்தபடி. மறுகூடை தண்ணில் நிறைய பழம் இருக்கும், சில தின்பண்டங்கள் இருக்கும். நிறைய பழம் இருக்கும், சில தின்பண்டங்களும் இருக்கும். வயது நிறைய பசி இருக்கும், நாவூறி நிற்பான். ஆனாலும் பகலெல்லாம் பாடி நிற்கும் அடுப்பங்கரை, பகலெல்லாம் பாடி நிற்கும் அடுப்பங்கரை. இரவில் பூக்கும் நெருப்பு கண்டு மலரைகள் முகத்தில் வரும் சிரிப்புக்காய், மனதில் வரும் என் சிறுசுகளின் சிரிப்புக்காய் அத்தனையையும் தனது வயிற்றுக்குள்ளே புதைத்து தரகு பணத்துக்காய் தவிப்போடு என் பிள்ளை தினமும் போகின்றான் வீதியோரத்திலே. உறவுகளே, உங்கள் மனம் உருகும் என்று சொல்லவில்லை. அனைத்தும் அறிந்தவர் நீங்கள். கொஞ்சம் துயர் பகிர இடம் தருவீர் என்றுதான் கெஞ்சி கேட்டோர். எங்கள் கெஞ்சல்களும் விளங்கவில்லை. அவசரம் உறவுகளின் நிலைமைகளையும் உங்கள் காதுகளில் ஏறவில்லை. கொஞ்சம் பொறுங்கள். கடமையாக சொல்லிவிட்டு செல்கிறோம். கொஞ்ச நேரமாவது அவர் துயரத்தை பகிர்ந்துவிட்டு செல்கின்றோம். வான் பார்த்து தூங்கிட மனமேங்கும். முள்ளந்தன் அருகே பாய்ந்த வீர தழும்புகள் தடுக்கும். வான் பார்த்து தூங்கிட மனமேங்கும், முள்ளன் தண்டருகே பாய்ந்த வீர தழும்பு தடுக்கும். மறுமுனை தூங்கிட மனது துடிக்கும். மார்போடு விரும்பி ஏற்ற சன்னக்குண்டுகள் சிலுசிலுக்கும். வலி மறந்து விழி மூட முடியாமல் தூக்கத்தோடும் பெரும் துயர்துடைக்கும் நோக்கத்தோடும் தன் குடும்ப துயர்துடைக்கும் நோக்கத்தோடும் கூலிக்கு போகின்றான் முன்னாள் போராளி. 70 வயது பாட்டி, எழுந்து நடக்க முடியாது. ஆனாலும் நிமிர்ந்து நிற்கின்றாள் தன் பேரப்பிள்ளைகளுக்காக, பெற்றோரை இழந்த தன் பேரப்பிள்ளைகளுக்காக. வலுவிழந்து வாடும் அந்த குஞ்சுகளை தன் மடியிலே தாங்கியபடி, தன் மடியை மெத்தையாக்கி தாங்கி தலைபோதி நிற்கின்றாள். பாசத்தை மட்டும் ஊட்டுகிறாள், அவளிடம் வேறு எதுவும் இல்லை. பாசத்தை மட்டுமே ஊட்டுகின்றால், அவளிடம் வேறு எதுவும் இல்லை. தன் பசியை பாட்டிக்கு உடைத்திட வழி தெரியாமல் பாட்டி முகம் நோக்கும் பிள்ளையின் முகம் நோக்காமலே அதன் பசி உணர்ந்து படலையை வெறிச்சோடி பார்க்கிறாள் பாட்டி. தூரத்து உறவுகள் ஏதும் தூது வராதோ என்று கணவர்கள் இழந்த வீடெல்லாம் தாயவள் தலைவனாகி அன்றாட வேலைக்காய் தூரத்தை நடக்கிறாள் ஒரு குவளை தண்ணீரோடு. தாயில்லாத வீட்டின் சிறு பிள்ளைகளுக்கு தாயாகி பணி செய்கிறாள் 10 வயது சிறுமி. தன் இளமையின் இனிமை துறந்து கல்வி கனவுகள் கலை. உறவுகளே, சொல்லுக்குள் அடங்காத சொல்லிடவும் முடியாத எத்தனையோ சோகங்கள் என் மண்ணிலே நிறைய உண்டு. சொல்லுக்குள் அடங்காத சொல்லியும் மாறாத எத்தனையோ சோகங்கள் என் மண்ணிலே நிறையுண்டு. நேரங்கள் போதாது, உங்கள் நேரமும் பொன்னானது. அடுத்து வரும் பெருங்கவிகள் அத்தனையும் சொல்லி வைப்பார். முதற்கவியாய் வருகின்றார்
தாயகத்து பெருங்கவிஞன் எங்கள் போர்ப்பயணி கைவந்த புதுவை, எங்கள் போர்ப்பயணி கவிதந்த புதுவை கவி கானகத்தில் கூவித்திரிந்த குயில்களுள் ஒன்று. புதுவை அவன் கவி கானகத்தில் கூவித்திரிந்த குயில்களுள் ஒன்று. தம்பி ஆவுக்குமரன், தம்பி ஆவுக்குமரன், தம்பி வருக, தம்பி வருக, நம் மக்கள் துயர் தருக, நம் மக்கள் துயர் கவி தருக தருக. தமிழீழ தேசமெங்கும் தடம் பதித்தவர், விடுதலை தேரெழுப்பதற்கு வடம் பிடித்தவர், கொடும்பகையின் கொலை மிரட்டல் கண்டு நின்றவர், எனினும் கொள்கை தடுமாறாதவர். அவர் தலைமைக்கு முதல் வணக்கம். அழகு தமிழெடுத்து அதை சேர்த்து பார்த்தொடுத்து பலக இனிமை கொண்ட பல கவிஞர் பாப்புனிய வந்துள்ளார். அவர்களுக்கு பல கோடி வணக்கங்கள். கலைமாலை பொழுதை காண வந்திருக்கும் கலைமாலை பொழுதை காண வந்து காத்திருக்கும் இளையோர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். கலை நிகழ்வு காண வந்து காத்திருக்கும் அனைவருக்கும் வந்தவுடன் சென்றவர்க்கும் என்னிய வணக்கங்கள். வீட்டில் சமைக்காமல் விலை கொடுத்து வாங்கி உண்டு நிகழ்வை வெற்றி பெற வைக்க வந்தவர்க்கும் விடயம் தெரியாமல் காசை வீட்டில் விட்டுவிட்டு ரோல் இருக்குது, இல்லை என்று சொல்லாமல் தருவதற்கு இங்கே ஏராளம் இருக்கின்றது. நல்ல வடை இருக்கு, நாம் விரும்பும் ரோல் இருக்கு, இல்லை என்று சொல்லாமல் தருவதற்கு இங்கே ஏராளம் இருக்கின்றது. பிள்ளைகள் பாவம், பிடித்ததெல்லாம் வாங்கி கொடுங்கள், தொல்லைகள் தராமல் நிகழ்வை தொடர்ந்து பார்ப்பார்கள். தலைமுறைகள் பல கடந்தும் தான தர்மம் நிலைக்கும். இது தலைப்புக்கும் நிகழ்வுக்கும் பொருந்தும். தலைமுறைகள் பல கடந்தும் தான தர்மம் நிலைக்கும். உயிர் விலை கொடுத்தோர் உடல் கொடுத்தோர் உணர்வுகளை நீ மதித்தால் பூமி உன்னை வணங்கும். வலுவிழந்தோரை தாங்கும் அமைப்பை வழிநடாத்தி தாயகத்தில் பல நூறு பேரின் வாழ்வில் ஒளியேற்றும் இவர்கள் சிந்தனைக்கும் செயலுக்கும் சிறந்தாழ்த்தி நாமும் எங்கள் கரம் கொடுப்போம். நகைச்சுவையாய் கவி படிக்க நல்லதொரு மேடை இதுவல்ல. நகைச்சுவையாய் கவி படிக்க நல்லதொரு மேடை இதுவல்ல. பகையளிக்கும் கனவோடு தினமும் படுத்துறங்கும் என்போன்றோர் இன உணர்வின் கவிவரிகள் எப்போதும் நெருப்பெரியும். பகையளிக்கும் கனவோடு தினமும் படுத்துறங்கும் என்போன்றோர் இன உணர்வின் கவிவரிகள் எப்போதும் நெருப்பெரியும். அடுத்து வரும் தலைமுறையும் அவர்கள் பரம்பரையும் எமது இனத்தின் நெருப்பாற்று வரலாற்றை நெஞ்சில் இருத்த வேண்டும். அடுத்து வரும் பரம்பரையும் அவர்கள் தலைமுறையும் எமது இனத்தின் நெருப்பாற்று வரலாற்றை நெஞ்சில் இருத்த வேண்டும். முடிந்தவரை முயற்சிப்பேன், என் மூச்சடங்கி போகும் வரை புலிவீரம் என்னவென்று புரிய வைப்பேன். முடிந்தவரை முயற்சிப்பேன், மூச்சடங்கி போகும் வரை புலிவீரம் என்னவென்று புரிய வைப்பேன். ஆழ்மனதில் குடிகொண்ட அன்பும் அடுத்தவர் நலனில் அக்கறையும் வீழ்ந்துவிடா வீரத்தின் விளைநிலத்து வேதனையை தாங்கி பிடிக்க உறுதி கொண்ட தங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். தாயக விடுதலைப் போரில் தன் உடற்பாகங்களை இழந்து பாயிலும் நோயிலும் படுத்திருப்போரது வேதனை அறிய வேண்டாமா? தாயக விடுதலைப் போரில் தன்னுடன் பாகங்களை இழந்து பாயிலும் நோயிலும் படுத்திருப்போரது வேதனை அறிய வேண்டாமா? சாவா வாழ்வா எனும் சஞ்சலத்தோடு ஏனோ தானோ என வாழும் இவர்களை காணாதிருப்பது ஏனோ? நேராய் யுத்த களத்தில் நின்றவர் போரால் தங்கள் உறுப்புகள் இழந்தவர் வாழ்வாதாரம் என்று வருந்துதல் தகுமோ? நேராய் யுத்த களத்தினில் நின்றவர் போரால் தங்கள் உறுப்புகள் இழந்தவர் வாழ்வாதாரம் என்று வருந்துதல் தகுமோ? கூட இருந்து அவர் வழி பார்த்தவன் குற்ற உணர்வோடு இன்னும் வாழ்பவன். கூட இருந்து அவர் வழி பார்த்தவன் குற்ற உணர்வோடு இன்னும் வாழ்பவன். நாடு கடந்து வந்தால் நன்றி மறப்பதோ? நாடு கடந்து வந்தால் நன்றி மறப்பதோ? நம்மின பண்பு நலிந்து போவதோ? நாடு கடந்து வந்தால் நன்றி மறப்பதோ? நம்மின பண்பு நலிந்து போவதோ? தேடி அவர்கள் துடைக்க மறப்பதோ? தேச புதல்வர்கள் சாபம் கிடைப்பதோ?
தேடி அவர் வழி துடைக்க மறப்பதோ தேச புதல்வர்கள் சாபம் கிடைப்பதோ போதும் போதும் புலம்பெயர் தம்பா போதும் போதும் புலம்பெயர் உறவே புறப்படு அவர் துயர் போக்க கரம் கொடு. ஓடி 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 உழைத்த கைகளும் உணர்வோடு போர்க்களத்தில் காடு கடந்த கால்களும் ஓடி ஓடி உழைத்த கைகளும் உணர்வோடு போர்க்களத்தில் காடு கடந்த கால்களும் விடுதலைக்காய் கை கொடுத்த தோள்களும் ஆடி அடங்கி அசைவற்று கிடக்கிறது. ஓடி ஓடி உழைத்த கைகளும் உணர்வோடு போர்க்களத்தில் காடு கடந்த கால்களும் விடுதலைக்காய் கை கொடுத்த தோள்களும் ஆடி அடங்கி அசைவற்று கிடக்கிறது. நாடி நரம்பெல்லாம் நம்ம மண்ணை நேசித்து என்று வாடி வதங்கி வாழ்விழந்து கிடப்பவர்க்கு நாம் கோடி கொடுத்தாலும் குறை தீர்ந்து போகாது. நாடி நரம்பெல்லாம் நம்ம மண்ணை நேசித்து என்று வாடி வதங்கி வாழ்விழந்து கிடப்பவர்க்கு நாம் கோடி கொடுத்தாலும் குறை தீர்ந்து போகாது. விடுதலை தேர்தெழுத்த தேசத்தில் வீழ்ந்து கிடப்போர்க்கு விடுதலை தேர்தெழுத்த தேசத்தில் வீழ்ந்து கிடப்போர்க்கு அவர்கள் மடிவதற்கு முன்பாக மனிதத்தை காட்டுங்கள். நடுநெசியில் கண்விழித்து நம்மினத்தை காத்தவர்கள் கடுமிரலில் மூழ்கி கட்டிலே கிடக்கின்றார். நடுநிசியில் கண்விழித்து நம்மினத்தை காத்தவர்கள் கடுமிரலில் மூழ்கி கட்டிலே கிடக்கின்றார். முடிவெடுங்களின் உறவுகளே முடிவெடுங்களின் உறவுகளே 30 நாள் ஊதியத்தில் ஒற்றை நாள் அவர்களுக்காய் இழப்பதிலே என்ன தப்பு? 30 நாள் ஊதியத்தில் ஒற்றை நாள் அவர்களுக்காய் இழப்பதிலே என்ன தப்பு? அங்கங்களை இழந்து அரை உயிரை கையில் வைத்து தினம் நொந்து நொந்து வாழும் சொந்தங்களை ஒருவனை எண்ணிப்பாருங்கள். அங்கங்களை இழந்து அரை உயிரை கையில் வைத்து தினம் நொந்து நொந்து வாழும் சொந்தங்களை ஒரு கணம் எண்ணிப்பாருங்கள். காலிழந்து கையிழந்து கண்ணை பறிகொடுத்து வாழுகின்ற உறவுகளின் வாழ்வுக்கு முன்னே காசு பணம் இன்னத்துக்கு. காலிழந்து கையிழந்து கண்ணை பறிகொடுத்து வாழுகின்ற உறவுகளின் வாழ்வுக்கு முன்னே காசு பணம் இன்னத்துக்கு. நீயும் நானும் இங்கு வந்து நிம்மதியாய் வாழ்வதற்கு தீதின்ற தேசத்தின் தேகத்தின் பாகத்தை பறிகொடுத்து வாழும் உறவுகளின் வரலாற்றை எண்ணிப்பார். நீயும் நானும் இங்கு வந்து நிம்மதியாய் வாழ்வதற்கு தீதின்ற தேசத்தின் தேகத்தின் பாகத்தை பறிகொடுத்து வாழும் உறவுகளின் வரலாற்றை எண்ணிப்பார். கொடும் சாவையும் சாவுக்குள் வாழ்ந்த வாழ்வையும் கடைசி வரை பார்த்தவன் நான். கொடும் சாவையும் சாவுக்குள் வாழ்ந்த வாழ்வையும் கடைசி வரை பார்த்தவன் நான். கடும் வலியோடு களத்திடை நின்று உயிர்கொடை தந்தவர் உணர்வினை கண்டவன் நான். கடும் வலியோடு களத்திடை நின்று உயிர்கொடை தந்தவர் உணர்வினை கண்டவன் நான். படும் துயர் கண்டு பதைத்த என் நெஞ்சினை அறிந்தவர் பலரும் மண்ணில் என்று உயிருடன் இல்லை. கடும் துயர் கண்டு பதைத்த என் நெஞ்சினை அறிந்தவர் பலரும் மண்ணில் என்று உயிருடன் இல்லை. எனினும் நிலந்தனை துளைத்து புலம்பெயரும் தேகி புகலிடம் பெற்றாலும் இழந்தையும் மண்ணும் தொலைந்த என் உறவுகளும் நிகழ்ந்த கொடுமைகளும் என் நெஞ்சில் அப்படியே. குண்டுபட்டு குடலறந்து குட்டுயிராய் கிடந்த உறவுகளை கொண்டு போய் சேர்த்ததும் கொத்து கொத்தாய் செத்து விழுந்தவர் உடல்களை செத்த இடத்தில் புதைத்ததும் நித்தம் என் கண்முன்னே கொடுமைகள் நடந்ததும் என் நெஞ்சினில் இடியாய் இன்னும் இருக்கிறது. எப்படி மறப்பேன்? குண்டுபட்டு குடலறந்து குட்டுயிராய் கிடந்த உறவுகளை கொண்டு போய் சேர்த்ததும் கொத்து கொத்தாய் செத்து விழுந்தவர் உடலை செத்த இடத்தில் புதைத்ததும் நித்தம் என் கண்முன்னே கொடுமைகள் நடந்ததும் என் நெஞ்சினிலே இடியாய் இன்னும் இருக்குது. ஊர் கூடி ஒற்றுமையாய் தேர்தெழுத்த தேசத்தில் வடம்பிடித்த கையோடு வந்து நான் நிற்கின்றேன். ஊர் கூடி ஒற்றுமையாய் தேர்தெழுத்த தேசத்தில் வடம்பிடித்த கையோடு வந்து நான் நிற்கின்றேன். வடம்பிடித்த கைகளும் வலுவாக ஊன்றின்ற கால்களும் திடமான தோள்களும் இன்று இடம் மாறி கிடக்கிறது. வடம்பிடித்த கைகளும் வலுவாக ஊன்றி நின்ற கால்களும் திடமான தோள்களும் இன்று இடம் மாறி கிடக்கிறது. பலருக்கு இல்லா நித்தமும் பல கொடுமைகளை கண்ணெதிரே கண்டவனின் உள்ள குமுறல் கேட்டீர்கள். உறவுகளே, அடுத்து வரும் கவிஞர் நம்மவர் நலங்காக்கும் நவசக்தி நாயகனை நற்றமிழால் கவிபாடி நம் மனமெல்லாம் நிறைந்தவர். நம் மண்ணில் நம் மக்கள் அவலத்தை நம்மோடு கவியாய் பகிர வருகிறார்.
நம்மோடு கவியாய் பகிர வருகிறார் கதிராமு பேரின்பநாதன். வருக வருக கவி தருக உதவி பெருகவே. வருக வருக கவி தருக உதவி பெருகவே. என் தாய்மொழியாம் தேன் தமிழுக்கும் எனக்கு தமிழ் கற்பித்த ஆசான்களுக்கும் கவியரங்க நடுவர் அவர்களுக்கும் சகோதர கவிஞர் பெருமக்களுக்கும் மதிப்புக்குரிய சபையோர்களுக்கும் முதற்கண் இனி வணக்கங்கள். வலுவிழந்தோரின் வறுமையை கவி எழுத என் கை வலுவிழக்கிறது, மனம் படபடக்கிறது, இதயம் கனக்கிறது. வலுவிழந்தோரின் கவிதையை கவி எழுத என் கை வலுவிழக்கிறது, மனம் படபடக்கிறது, இதயம் கனக்கிறது. காக்கை கரவா கரந்துள்ளும் ஆக்கமும் அல்ல நீரார்க்கே உள. பகிர்ந்துண்டு வாழ்வோம் என்னும் தலைப்பில் அல்லிப்பூக்கள் நடுவே எங்கள் மத்தியில் சிரித்த முகத்துடன் அண்ணா உங்கள் தாழ்பணிந்து தொடர்கிறேன் என் கவி போன்ற கவியை. பேராசிரியர் வகுப்பினிலே நான் பின்வாங்கு மாணவன் தான். ஏதோ பிதற்றுகிறேன், பிழையிருப்பின் பொறுத்தருள்க. வலுவிழந்தோரை தாங்குவோன் நிகழ்ச்சியில் வலுவிழந்து நின்றபடியால் அப்பண்ணையும் அமைப்பினரும் கேட்டதனால் ஆளுக்கொரு தலைப்பில் அவரவர் நினைவுகளில் அறிவுறுத்தல் ஏதுமின்றி புள்ளிகள் எதுவுமின்றி அவசரத்தில் அள்ளித்தளித்த கோலம் இது. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக ஆடியது போல் கவிஞானம் உள்ளோர் கவியரங்கில் நானும் ஏதோ சொல்கின்றேன். கவிநயம் அறியேன், கவிச்சந்தம் நான் அறியேன், புதுக்கவிதை நான் அறியேன். எதுகை முகனை படிக்கவில்லை என்றாலும் முயற்சிக்கின்றேன். சாவின் விழிவில் புழுவாய் துடிக்கும் சித்தம் கலங்கி நித்தமெங்கும் சிறுவர் முகத்தை மனதில் நிறுத்துவோம். சாவின் விளிம்பில் புழுவாய் துடிக்கும் சித்தம் கலங்கி நித்தமெங்கும் சிறுவர் முகத்தை மனத்தில் நிறுத்துவோம். நித்தம் சோற்றுக்காய் நெடுந்தூரம் தான் நடந்து துஞ்சுகின்ற பிஞ்சுகளை மனதில் நிறுத்துவோம். நித்தம் சோற்றுக்காய் நெடுந்தூரம் தான் நடந்து துஞ்சுகின்ற பிஞ்சுகளைத்தான் மனதில் நிறுத்துவோம். பசியால் துடிதுடித்து பாலுக்கு ஏங்கும் பாலகனை நினைத்து வெம்புகின்ற பெற்றோரை மனதில் நிறுத்துவோம். பசியால் துடிதுடித்து பாலுக்கு ஏங்கும் பாலகனை நினைத்து வெம்புகின்ற பெற்றோரை மனதில் நிறுத்துவோம். பசித்த பிள்ளைக்கு பால் கொடுக்க பால் இல்லை, பால் கொடுக்க தாய்க்கு உடலில் வலுவில்லை. பசித்த பிள்ளைக்கு பால் கொடுக்க பால் இல்லை, பால் கொடுக்க தாய்க்கு உடலில் வலுவில்லை. பள்ளிச் சிறுவன் பசியின் கொடுமையால் சாலையோரம் பாலைப்பழம் விற்கிறான். பள்ளிச் சிறுவன் பசியின் கொடுமையால் சாலையோரம் பாலைப்பழம் விற்கின்றான். சிறுவனை பள்ளிக்கு அனுப்ப பெற்றோர் விறகு வெட்டி விற்கின்றார். சிறுவனை பள்ளிக்கு அனுப்ப பெற்றோர் விறகு வெட்டி விற்கின்றார். ஓலை குடிசைக்குள் பாய் விரிக்க இடமில்லை, ஓலை குடிசைக்குள் பாய் விரிக்க இடமில்லை. சீலையில் மரபு கட்டி சிறிதுகள் குளிக்கக்கூட இடமில்லை, சீலையில் மரபு கட்டி சிறிதுகள் குளிக்கக்கூட இடமில்லை. ஓலை குடிசைக்கு ஒளி வந்து போவதனால் ஒட்டரையும் அங்கே வளர்வதில்லை, ஓலை குடிசைக்குள் ஒளி வந்து போவதனால் ஒட்டரையும் அங்கே வளர்வதில்லை. கட்டெரும்பும் வருவதில்லை, அதற்கு கூட அங்கே உணவில்லை. கட்டெரும்பும் வருவதில்லை, அதற்கு கூட அங்கே உணவில்லை. ஆசையாய் வளர்த்த நாய்க்குட்டி வாலாட்ட முடியாமல் வலுவிழந்து நிற்கின்றது, அதற்கு கூட அங்கே உணவில்லை. குருவிக்கு கூடுண்டு, எலிக்கு வளை உண்டு, எறும்புக்கு கூட புட்டுண்டு, எம்மதற்கு அங்கே என்ன உண்டு? களம் பிடித்த கைகள் என்று கலைப்ப பிடிக்க வழி இல்லாமல் களம் கொண்டு வலம் வந்தோர் நிழலின்றி அலைகின்றார். களம் பிடித்த கைகள் என்று கலைப்பை பிடிக்க வழி இல்லை, களம் கொண்டு வலம் வந்தோர் நிற்க நிழலின்றி அலைகின்றார். செங்களமாடிய வேங்கைகள் தெருவினில் நிற்கதியாய் நிற்கின்றார். செங்களமாடிய வேங்கைகள் என்று தெருவினில் நிற்கதியாய் நிற்கின்றார். வெங்களம் ஆடியவனின் வயிற்றில் என்று வேந்தி கொளுத்து விட்டு எரிகின்றது. வெங்களம் ஆடிய வேங்கைகள் என்று தெருவினில் நிற்கதியாய் நிற்கின்றார். வெங்களம் ஆடியவனின் வயிற்றில் என்று வேந்தி கொளுத்து விட்டு எரிகின்றது. காடும் மேடும் நடந்து கண்ணியில் தப்பிய கால்கள் வீட்டுக்குள் நடக்க முடியாமல் வலுவிழந்து இருக்கின்றன. காடும் மேடும் நடந்து கண்ணியில் தப்பிய கால்கள் எல்லாம் வீட்டுக்குள் நடக்க முடியாமல் வலுவிழந்து நிற்கின்றன. காக்கைக்கு கூட அறிவுண்டு, காக்கைக்கு கூட அறிவுண்டு உழவுகளை அழைத்துண்ணும். நீங்கள் அள்ளி கொடுக்க வேண்டாம், கிள்ளியாவது கொடுப்போமா? நீங்கள் அள்ளி கொடுக்க வேண்டாம், கிள்ளியாவது கொடுப்போமா?
காக்கையிடம் கற்போம் கொடுத்துண்ணும் அறிவை, காக்கையிடம் கற்போம் கொடுத்துண்ணும் அறிவை, எள்ளானாலும் எட்டாய் பகிர்வோம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், எள்ளானாலும் எட்டாய் பகிர்வோம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். காக்கையில் கற்போம் கொடுத்துண்ணும் அறிவை, எள்ளானாலும் எட்டாய் பகிர்வோம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். நன்றி, வணக்கம். ஓலை குடிசைக்குள் ஒளி வந்து போவதனால் ஒட்டறைகள் கூட அங்கு இல்லை. ஓலை குடிசைக்குள் ஒளி வந்து போவதனால் ஒட்டறைகள் கூட அங்கு இல்லை. எறும்புகள் கூட உணவு தேடி வருவதில்லை. உறவுகளே, எறும்புகள் கூட உணவு தேடி வருவதில்லை. எம்மக்கள் வறுமையை இதைவிட சொல்ல கவிவரிகள் ஏதுமில்லை. எம்மக்கள் வறுமையை இதைவிட சொல்ல கவிவரிகள் ஏதுமில்லை. காடெல்லாம் நடந்து கண்ணி வடிக்கு தண்ணி காட்டிய வீரமகன், காடெல்லாம் நடந்து கண்ணி வடிக்கு தண்ணி காட்டிய வீரமகன் வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறான். வீட்டுக்குள்ளே முடங்கி கிடக்கிறான். எம் வீரர்களின் வாழ்வதனை இதைவிட எப்படி எடுத்துரைக்க முடியும்? இதைவிட எப்படி எடுத்துரைக்க முடியும்? அடுத்த கவியை நம் மாநிலத்தில் நம்மவர் பெருமை சேர்க்கும் பெண் கவி. உணர்வோடு உள்ளமுருக கவிபாடி தேசத்தின் அவலத்தை பல மேடைகளில் பாடியவர். மொழி சார்ந்தும் நம் விடுதலை சார்ந்தும் துடிப்போடு பொதுப்பணி செய்கின்ற சோதரி சீதா. வாருங்கள் நம்மக்கள் சோகங்கள் சொல்லுங்கள், நம்மவர் மனம் வெல்லுங்கள், அங்கவர் நிம்மதியாய் வாழட்டும். கவியரங்க தலைவருக்கும் இணைந்திருக்கும் பிரியருக்கும் அவையரங்கம் வீற்றிருக்கும் அத்தனை உறவுகட்கும் என் மனம் நிறை தமிழ் ஆனந்த வணக்கம். தலம் நிறை இறைவன் தாழ்பணிந்து போற்றி, தலம் நிறை இறைவன் தாழ்பணிந்து போற்றி, பலம் வரும் பூமியில் வழித்தடம் பற்றி, புலம் வந்த போதிலும் நலம் காக்கும் உள்ளமாய் நிலம் காக்கும் எண்ணமாய் நீண்டதன் பயணம். கொடுப்பவர் உள்ளத்தில் தெய்வங்கள் கோவிலாய் குடியிருப்பர். தெய்வங்கள் அவர்கள் உள்ளத்தில் கோவிலாய் குடியிருப்பர். சிலையாக அமர்ந்து சீரெலாம் அருளும் தலைமகன் கணபதி தாழ்வணங்கி, சிலையாக அமர்ந்து சீரெலாம் அருளும் தலைமகன் கணபதி தாழ்வணங்கி, அலைமோதும் வாழ்விலே அவலங்கள் அகற்ற நிலையான மனதுடனே நீளும் நற்பணியில் இணைவோம். நிலையான மனதுடனே நீளும் நற்பணியில் இணைவோம். கவலையும் கனதியும் கண்ணீரில் நீள்வதை கவனிக்கும் மனிதரின் காலத்தின் பங்களிப்பு இது. கவலையும் கனதியும் கண்ணீரில் நீள்கையில் கவனிக்கும் மனிதரின் காலத்தின் பங்களிப்பு. கரங்கள் இணைந்து காத்திடும் பணிகள் கடவுளாய் மனந்தனில் கனிந்தது உங்கள் மனத்தில் திருவரம். கனிந்தது உங்கள் மனத்தினில் திருவரம். பலம் நிறை நாட்டில் வாழ்வாதார கண்ணோட்டம். வளம் நிறை நாட்டில் வாழ்வாதார கண்ணோட்டம். வலுவிழந்தோர் நலம் பெற வலுவான செயற்திட்டம். வண்ணம் கொஞ்சம் வரலாற்று தாய்மண்ணில் வழியறியா உறவுகள் வாழ்விற்கு வழி சேர்க்கும் செயற்திட்டம். வழி அறியா உறவுகள் வாழ்விற்கு வலு சேர்க்கும் செயற்திட்டம். வலுவிழந்தோர் வாழ்விற்கு வழிகாட்டும் கலை மாலை பொழுதுகின்று. வலுவிழந்தோர் வாழ்விற்கு வழிகாட்டும் கலை மாலை பொழுதுகின்று.
பனிபடர் நாட்டில் பயணிக்கும் வழிகளிலும் பனிபடர் நாட்டில் பயணிக்கும் வழிகளிலும் இனிதான சேவைகள் இதுபோன்று தொடர்கையிலும் மனித பண்பின் மாற்றமிலா வரமாய் கனியும் மனதின் காத்திரமான எண்ணங்கள் உங்களுக்கு கனியும் மனதில் காத்திரமான எண்ணங்கள் உங்கள் அனைவருக்கும் எடுக்கும் கொடுப்பனவில் எமைக்காக்கும் வரி செலுத்தி தொடுக்கும் விலைவாசியின் தொகைகள் ஏறிடினும் கடுகதியாய் வாழ்வில் கனதிகள் கூடினினும் அடுக்கும் தேவைகளை சிறிதாக்கி அடுத்தவர் துயர் துடைக்க ஆனந்தமாக வாழ வைக்க அவர்களை ஆனந்தமாக வாழ வைக்க கொடுப்பவர் உள்ளத்தில் தெய்வங்கள் கோயிலாய் குடியிருப்பர் மானிடர் மனத்திடையே மாறாத நற்பணிகள் மாதாந்தம் பலர் இணைந்து மனதார்ந்த உதவிகள் மாண்புமிகு சேவை கண்டு மனமு வந்து தரும் நிதியில் மாற்றமேதுமில்லாது மக்களுக்காய் கொடுக்கின்றார்கள் தாயக மக்களுக்காய் கொடுக்கின்றார்கள். வாழ வழி இல்லை என வாய்விட்டு கேட்கா உறவுகள் அங்கே வாழ வழி செய்யுங்கள் என வாய்விட்டு கதறும் உறவுகளும் அங்கே எழ முடியாதென ஏங்கி தவிக்கும் எத்தனை குடும்பங்கள் எத்தனை இன்றும் அங்கே அழுகையே வாழ்வாகிறது அவலங்கள் இழந்த நிலை எழுந்து நடக்க முடியாது எத்தனை துன்பியல் நம் தேசத்தில் பொழுதுகள் விடியும் பொற்காலம் பிறக்குமென எண்ணும் எம் குஞ்சுகள் வாழ்வு அங்கே சிறக்க வேண்டும் சந்ததி குஞ்சுகள் வாழ்வு சிறக்க வேண்டும். இல்லை என கூறாது இருப்பதை கொடுப்பவர் இதயத்தில் இறைவன் குடியிருப்பார். இருப்பதை கொடுப்பவர் இதயத்தில் இறைவன் குடியிருப்பார். நன்றி, வணக்கம். கொடுப்பவர் உள்ளத்தில் இறைவன் குடியிருப்பார். இருப்பதை இல்லை என்று சொல்பவர் மனதில் இறைவன் குடியிருப்பான். இருப்பதை இல்லை என்று கொடுப்பவர் மனதிலும் இறைவன் குடியிருப்பான். உறவுகளாய் நீங்கள் தெரிந்தாலும் நீங்கள் உதவுகின்ற போது கடவுளாய் எங்கள் கண்முன்னே நிற்கிறீர்கள். உறவுகளாய் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் உதவுகின்ற பொழுது மனித கடவுள்களாய் எங்கள் கண்முன்னே நிற்கின்றீர்கள். உறவுகளே கடவுளாகுங்கள். உங்கள் கருணையை எதிர்பார்த்து நிற்கும் எங்கள் மக்களுக்காய். இறுதி கவிஞர் சொல்லாமலே நீங்கள் அறிவீர்கள். சொல்வனம் கொண்டவர், புனைப்பெயரில் பல கவிகள் புனைந்தவர், பட்டிமன்றமூடே சமூக நலன் சார்ந்த சிந்தைகளை வளர்ப்பவர். சோதரர் ஞானி வருகின்றார் எம் மக்கள் துயர்கூற. தோழி ஞானி வருகின்றார் எம் மக்கள் துயர்கூற. தமிழ்த்தாயை வணங்குகின்றேன். என்றோ ஓரிரு நாள் ஏறிய கவியரங்கங்கள்
என்னில் தூங்கி கிடந்த கவிகளை துயிலெழுப்பி பாட அழைத்தவரை, பார்வையாளரை, அரங்கத் தலைவரை, அத்தனை பேருள்ள அவைதனை வணங்குகின்றேன். அன்னை தமிழை, அகிலத்தின் மூத்தவளை, முன்னே ஓர்கால் மூவுலகை ஆண்டவளை எங்கள் தாய் என்று ஏற்றமுடம் சொல்லிடுவோம். அவள் பால் குடித்து அவனியிலே பிறந்தோரே, அங்கு அவதியும் மக்கள் எல்லாம் அவள் வயிற்று பிள்ளைகளே, எங்களைப் போல் அவள் வயிற்று பிள்ளைகளே. கூட பிறந்தவரின் குரலுமக்கு கேட்கலையோ, வாழ பிறந்தவரின் வருத்தங்கள் உணரலையோ. எண்ணத்தின் பாதையிலே நான் சொல்லும் கவிதை பல வண்ணமாய் தெரிந்தாலும் பாதகம் எனக்கில்லை. திண்ணமாய் பார்த்தாலே தெரிந்திடும் அவர் நிலைமை, சிறிதேனும் உதவுங்கள், சில்லறைதான் சொத்தில்லை. சொத்தெல்லாம் அங்கங்கே சோகத்தில் புரளுது பார், சொல்ல மறந்தீரோ, சொல்லாமல் மறைத்தீரோ, அல்லல் படுவோரின் அழுகுரல்கள் தான் கேட்கலையோ. எங்கு பார்த்தாலும் அம்மவரே தெரிகின்றார். அங்கு பசியிலே முகம்பாடி பரதுகிறார் மரபாதீர். சோலை கோயிலாக சொந்தம் முன் பாடி திரிந்த அப்பறவைகள் குரல் கேட்கலையோ. சென்ற காலத்தில் செருக்களத்தில் நின்றவரை, நின்று நிலகுலையும் நிதர்சனத்தை தந்தவரை, வருங்காலம் தமதென்று வாஞ்சையுடன் நின்றவரை, அன்று அனைவருமே அவள் வீரம் புகழ்ந்தவரே, இன்று அவர் நினைதான் ஏனென்று அறிவீரோ. காலிழந்து கையிழந்து கனவுகளை மனமிழந்து ஏங்கி நிற்கின்றார் எதிர்காலம் சூனியமாய். ஏழையாய் ஆனாலும் தமக்கு எதிர்காலம் வழங்கிடுவார் என்ற அவர் மனதின் ஏக்கங்கள் புரியலையோ. எங்கு பார்த்தாலும் எம்மவர் முகங்களே, அங்கு பசியிலே முகம்பாடி பதறுகிறார் மரவாதி. யானை பசிக்கு நம்மவர்கள் சோளம் பொடி கொடுத்து கொடைக்கு சொந்தம் கொண்டாடுகிறார். நாளையும் பசியின்றி நம்மவர்கள் உறங்க வேண்டும். ஒருவர், இருவர், மூவர், இல்லை 4 இணைந்து நடப்பில் சுயவரவு திட்டம் ஒன்றை நாட்டி வைப்போம். சோலை குயிலாய் சேர்ந்தே கூவுவோம், ஏழை பசி தீர்த்து எழுந்து நின்று. நன்றி, வணக்கம். சிறிதேனும் உதவுங்கள், சொத்தல்ல சில்லறைதான். சிறிதேனும் உதவுங்கள், சொத்தல்ல சில்லறைதான். சில்லறை என்பது கிட்டத்தட்ட சொத்தை விட கொஞ்சம் குறைந்த பெருந்தொகையைத்தான் சொன்னார். தமிழ் கருத்துக்கள் விளங்காமல் சில்லறையோடு உங்கள் சிறு உதவியை நிறுத்திவிடாதீர்கள். அவர் சில்லறை என்றது உங்கள் சொத்துக்களை பெரிதாக கேட்கவில்லை, உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள் என்றுதான் கேட்டார். சென்ற காலத்தில் செருக்களத்தில் நின்றவரை புகழ்ந்தவர்கள் நாம். பல இழப்புகளோடு எம் கண்ணு முன்னே நிற்கின்றார். காட்சி தருகின்றார். உறவுங்கள் என்றார். உறவுகளே, இறுதியாக கொஞ்சம் சில நிமிடம் பேசுகிறோம். வீதியெங்கும் விரிந்திருக்கு, மின்விளக்கு நிறைந்திருக்கு, மாளிகைகள் உயர்ந்திருக்கு, ஆலய கோபுரங்கள் வளர்ந்திருக்கு. வீதியெங்கும் விரிந்திருக்கு, மின்விளக்கு நிறைந்திருக்கு, மாளிகைகள் உயர்ந்திருக்கு, கோபுரங்கள் வளர்ந்திருக்கு. குத்துப்பாட்டும் கும்மாளமும் வான வேடிக்கைகளும் நித்தமும் எம் மண்ணில் வாடிக்கையாய்ப்போச்சு. இத்தனையில் மூழ்கியிருக்க எம் மண்ணில் என்ன குறை என்று நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம். குச்சி ஒழுங்குகளை கொஞ்சம் தேடிச் செல்லுங்கள். வன்னி காட்டுக்குள் மறைந்து கிடக்கும் குழிகளை தேடிச் செல்லுங்கள். பதர்களால் மறைந்து கிடக்கும் பாதைகளை கொஞ்சம் சீர்திருத்தி உள்ளே சென்று பாருங்கள். நாம் சொன்ன அத்தனை அவலங்களும் சாட்சிகளாய் அங்கே நிற்கும். அரங்கமதில் கவி அரங்கமுடைய அவலங்கள் அத்தனையும் எடுத்துரைத்தோம். உங்கள் உணர்வை உழுப்பியிருந்தால்
உங்கள் உணர்வை உலுப்பியிருந்தால் பணத்தொகையில் பதில் காண்போம். நீங்கள் வழங்கிய பணத்தொகையில் பதில் காண்போம். அனைவரும் அகழ்கின்றோம். அவை விட்டு நன்றி. இவர்களுக்கான உங்கள் கரகோஷங்கள் ஒவ்வொருத்தரும் உண்மையிலேயே நாட்டிலே படுகின்ற கஷ்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் கருத்துக்களாக எடுத்துரைத்தினார்கள். நான் கூட சென்று பார்த்த மாதிரியே அவர்களும் அந்த கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்தளித்தார்கள். அதற்கு முதற்கண் கோபால பிள்ளைக்கு நன்றி சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால் அவர்தான் சொல்லியிருந்தார், இது உங்களுக்கு முக்கியமான அந்த கருத்தரங்கமாக இருக்கும், நிச்சயம் இது எங்களுக்கு தர வேண்டும். கவியரங்கம், மன்னித்து கொள்ள வேண்டும். இங்கே பக்கத்திலே ஒரு பண்டிதரை வைத்திருந்தால் நான் ஒன்றுமே செய்ய முடியாது. எங்கு சென்றாலும் என்னை விடமாட்டார். நான் இங்கே நேரம் கதைக்க முடியாது. காரணம் என்னவென்றால் பாடசாலை செல்ல வேண்டிய மாணவர்களும் இருக்கின்றார்கள். பேரின்பநாதன் நன்றிகள், சீதாக்கா நன்றி, முரளி அவர்களுக்கும் நன்றி, கோபாலபிள்ளை அண்ணா அவர்களுக்கும், ஞானி அண்ணா அவர்களுக்கும். ஆனால் உண்மையிலே அண்ணா இல்லை, தம்பிதான். ஓகே, மிக்க நன்றிகள். மிகவும் ஆழமான கருத்துக்களை எல்லாம் தந்ததற்காக நன்றி நன்றி நன்றி. வலுவிழந்தோரை தாங்குவோர் நிகழ்வின் அடுத்த நிகழ்வாக இங்கே இடம்பெற இருக்கின்றது ஒரு கவிதை. செல்வி காருண்யா புருஷோத்தமன் அவர்களின் கவிதை. வாருங்கள் அம்மா. வலுவிழந்தோரை தாங்க வந்த அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நான் உங்கள் முன் வலுவிழந்தோரை தாங்குவோம் என்ற தலைப்பில் கவி பாட வந்துள்ளேன். வலுவிழந்தோரை தாங்குவோம், வலுவுடன் வாழும் வழிவகை காணுவோம். வலுவிழந்தோரை தாங்குவோம், வலுவுடன் வாழும் வழிவகை காணுவோம். பலமிகுந்தோராய் மாற்றுவோம், நிலத்தினில் நாளும் நெறிமுறை பேணுவோம். பலமிகுந்தோராய் மாற்றுவோம், நிலத்தினில் நாளும் நெறிமுறை பேணுவோம். அழகுடையோராய் ஏற்றுவோம், உலத்தினில் நிறைந்தே அன்பினை ஊற்றுவோம். அழகுடையோராய் ஏற்றுவோம், உலத்தினில் நிறைந்தே அன்பினை ஊற்றுவோம். வளமிகுந்தோராய் ஆக்குவோம், வெற்றிகள் சூடும் திறங்கள் யாதும் கூட்டுவோம். வளமிகுந்தோராய் ஆக்குவோம், வெற்றிகள் சூடும் திறங்கள் யாதும் கூட்டுவோம். உதவிடும் கரங்களாய் நாம் இருப்போம், கைகளின் ஏதும் ஊனமுற்று இருந்திடுமேல். உதவிடும் கரங்களாய் நாம் இருப்போம், கைகளின் ஏதும் ஊனமுற்று இருந்திடுமேல். நடந்திடும் பாதமாய் நின்றிருப்போம், கால்களின் ஏதும் முடங்கி கிடந்திடுமேல். நடந்திடும் பாதமாய் நின்றிருப்போம், கால்களின் ஏதும் முடங்கி கிடந்திடுமேல். நோக்கிடும் கண்களாய் காத்திடுவோம், விழிகளின் பார்வை குறைவுகள் தெரிந்திடுமேல். நோக்கிடும் கண்களாய் காத்திடுவோம், விழிகளின் பார்வை குறைவுகள் தெரிந்திடுமேல். ஆக்கிடும் பொறிமுறை கண்டிடுவோம், அவயங்கள் சிதலில் சேதரன் அற்றிடுமேல். ஆக்கிடும் பொறிமுறை கண்டிடுவோம், அவயங்கள் சிதலில் சேதரன் அற்றிடுமேல். நன்றி, வணக்கம். மிகவும் காத்திரமான கவியொன்றை வலுவிழந்தோர் நிகழ்விற்காய் தந்திருந்த காருண்யா புருஷோத்தமன் அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். மேல்மேலும் உங்கள் சிறப்பான கல்வி பயணம் தொடரட்டும். இவர்களுக்குரிய பரிசினை வழங்குவதற்காக சுதா அவர்களை வருமாறு அழைக்கின்றோம். நன்றிகள். கரிகேஸ் குலதீஸ்வரன், லஜிதா சிவசுதன், அட்சயா சதீஷ்குமார், வைஷ்ணவி புருஷோத்தமன், ஆதித்யா விதுர்சிகன் உதயராஜா, லதுசா சுபாஸ்கரன். இப்பாடலை சங்கீத பாடல்களின் ஆசிரியை செல்வி விபூஷணா சதானந்த ராஜா. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்
பரிசுகளை சார்கான்ஸ் மாநிலத்தைச் சேர்ந்த திரு செல்வி அவர்கள் வழங்கி வைப்பார்கள். இங்கே இவர்களுக்காக உங்களது கரகோஷங்கள்